ஹாய், குட் மார்னிங். சுக்கவனம் ஃபார்மில் இருக்கோம். கொஞ்ச நாள் ஆச்சு அப்டேட்லாம் கொடுத்து. கொஞ்சம் பிஸி ஆகிடுச்சிங்க. மழை வேறு வந்துடுச்சு. கொஞ்சம் ப்ரூனிங் அதெல்லாம் இருந்தது. அதனால் கொஞ்சம் எடுக்கவே முடியல. சரி, இன்றைக்கி எடுக்கலான்னு எடுத்திருக்கேன். இப்போ தென்னையில் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி அந்த தூக்கணாங்குருவி கூடு கட்டியிருக்கு. ஜென்ரலாக தூக்கணாங்குருவி கூடு கட்டினா நல்லா மழை வரும்வாங்க. ஆனால் அவ்வளோ நிறைய கட்டலை. ஆனால் கொஞ்சம் இருக்குது. இந்த வாட்டி இருக்குது கொஞ்சம். போன வாட்டி இல்லவே இல்லை, இந்த வாட்டி இருக்குது. பார்க்கணும். மெயினாக வந்து இன்னைக்கு ப்ரூனிங் ஒர்க்கு தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இனிமேல் ஒன்று ஒன்றா பண்ணணும். ஆக்சுவலி மாங்காய் சீசன் முடிஞ்சிடுச்சு. அதனால் மாமரத்தெல்லாமும் நல்லா ப்ரூன் பண்ணி விடணும். ஆனால் ஆல்ரெடி வந்து நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி கீழே வர களையெல்லாம் ப்ரூன் பண்ணணும் அப்படின்லாம் சொன்னேன். நம்ம எப்பவுமே ஒரு ஆள் இருக்கச்சா நம்ம என்ன நினைப்போம், அவர் சொல்லிட்டா பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது நிறைய நடக்கலை. என்னென்னா இதை எடுத்து அந்த களையில் கட்டி இதை பாருங்க, இந்த மாதிரி தொங்குறத வந்து இந்த மாதிரிலாம் கயிறெல்லாம் கட்டி கட்டி வச்சுருக்காரு. ஸோ நம்மளுக்கு இது ரொம்ப கரெக்டாக ரொம்ப நோட்டீஸ் பண்ணல. சிலதெல்லாம் மிஸ் ஆகிடுச்சு. அந்த மாதிரி சிலதெல்லாம் நோட்டீஸ் பண்ணதெல்லாம் வெட்ட சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கீழே தொங்குது. இதில் என்னென்னா இந்த கீழே தொங்குற மாதிரி இதெல்லாம் தப்பு காயின்னு சொல்லுவோம், மிஸ் பண்ணியிருக்கோம், பறிக்கணும். ஸோ இந்த மாதிரி கீழே தொங்குறது ஆரம்பிச்சதுன்னா என்ன ஆகும்னா, ஆல்வேஸ் வந்து பார்த்திங்கன்னா கீழே தொங்க ஆரம்பித்த உடனே அந்த மேலே கொஞ்சம் எழும்புற களை கூட திரும்பி கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். மேபி அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட புவியீர்ப்பு சக்தி தான் நினைக்கிறேன். ஸோ அதனால் அது ரொம்ப ஆகும். இப்போ அதை கட் பண்ணி விட்டோம்னா டக்குன்னு, இப்போ போன வாட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இதெல்லாம் கட் பண்ணோம். ஸோ அப்போ என்னன்னா மரம் வந்து மேலே ஆரம்பிக்கும், இல்லாட்டா கீழே தொங்கிட்டே இருக்கும் ஃபுல்லாக. கீழே தொங்குறதுனால என்னென்னா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த காயெலாம் வச்ச பூச்சி நிறைய பிடிக்க ஆரம்பிக்கும். இலைங்கள்லேயே நிறைய அந்த தரை வழியாக போகிற பூச்சிங்கள்லாம் நிறைய வந்து மரம் அஃபெக்ட் ஆகும். இன்னொன்று வந்து ரொம்ப அடர்த்தியாக இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சுன்னா நடுவில் காற்று போகாது, சூரிய வெளிச்சம் கிடைக்காது. ஸோ மரமே ஹெல்த்தியாக இருக்காது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சைடு தெரியவே இல்லை. ஃபுல்லாக வந்து இந்த மரத்தில் வந்து ஃபுல்லாக அடைஞ்சிருக்கு. ஸோ அந்த உள்பக்கம் பார்த்திங்கன்னா தரையிலேயே இருக்குது கிளையெல்லாம். ஸோ இதெல்லாமே கொஞ்சம் நம்ம இப்போ ஆரம்பிக்கணும் ஒன்று ஒன்றா. ஸோ இன்றைக்கி வந்து இந்த ஃப்ரண்ட்லலாம் ஆரம்பிச்சுட்டே வந்தேன் கொஞ்சம் கொஞ்சமாக. இன்றைக்கி இந்த மரம் ரொம்ப மோசமாக இருந்தது. கொஞ்சம் அப்படியே சோம்பலாக ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறதுனால அந்த சோம்பல் இருந்துகிட்டே இருந்தது. ஆக்சுவலாக மரம் பார்த்திங்கன்னா இப்படி இருக்கணும், நல்லா அந்த கோன் ஷேப்பில் கீழேருந்து நல்லா மேலே அப்படியே கிளைங்க ஒன்றுத்துலேருந்து ஃபஸ்ட்டு கீழே அடியில் 2 அடி, அதுக்கப்புறம் 2 அடிக்கு இதுக்கு கீழே 2 அடி இருக்குது நம்மளுக்கு, ஏன்னா மேட்டு பாத்தி வச்சுருக்கோம். ஸோ கீழேருந்து 2 அடி, அதுக்கு அதுலேருந்து 3 களை, அதுலேருந்து 3 களை, அப்படி வரணும். அப்படி வந்துட்டு இந்த மாதிரி கோன் ஷேப்பில். இப்போ பார்த்தீங்கன்னா மரம் வந்து அழகாக கோன் ஷேப்பில் இருக்கும். பட் ஆனால் இப்போ நான் வெட்டுறதுக்கு முன்னாடி அப்படி இல்லை. ஃபுல்லாக கிளையெல்லாம் கீழே தொங்கிட்டு இருந்தது. பார்த்திங்கன்னா இவ்வளோ களை வேறு அதை சுற்றி. காத்தாலேருந்து இந்த ஒரு மரம் தான் என்னால் பண்ண முடிஞ்சது. இதெல்லாம் கட் பண்ணது தான். இது ஃபுல்லாக இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை பாருங்கள், எல்லா பக்கமும் கட் பண்ணி வச்சுருக்கோம். எல்லாத்தையும் நான் கட் பண்ணி நான் போட்டு வச்சுருக்கேன். என்னால் இன்றைக்கி இப்போ மார்னிங் செஷன் இவ்வளோ தான் முடிஞ்சுது. ஆக்சுவலாக கீழே களை இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி லைவ் மல்ச்சிங் மாதிரி ஒன்று கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு இந்த திப்பிலி வச்சோம். திப்பிலி நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த திப்பிலி இருந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா களை இல்லை. ஸோ நான் இப்போ என்ன சொன்னேன்னா, இந்த மாதிரி இது வந்து க்ரீப்பர் வெரைட்டி. இது ஓடாமல், அது என்னன்னா நீளமாக ஓடிட்டே இருக்கும் நிலத்து ஃபுல்லாக. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து அப்ஜெக்டிவ் வந்து இந்த மரத்தை சுற்றி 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 விட்டோம்னா இந்த மரத்தை சுற்றி களை வராது உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு தள்ளி இருக்கிற போர்ஷன் வண்டி அடித்தா போகிறோம். இந்த கீழே தொங்குற மாதிரி களைங்க மட்டும் அப்பப்போ வந்து ப்ரூன் பண்ணி விடணும். இப்போ அந்த பக்கம் ஒரு மரம் பாருங்கள், தரையிலேயே தொடுது அது. ஆக்சுவலாக இதுவும் அதே மாதிரி ஒரு பெரிய மரம் கீழ் வரைக்கும் தொங்குறது. இந்த மாதிரி தான் அது இருந்தது. இந்த பாருங்க தரையில் இருக்குது, அப்படி இந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ இந்த மாதிரி இந்த கீழே நோக்கி வரைச்ச என்ன ஆகும்னா, இந்த மாதிரி மேலே எழும்புற களை கூட அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிடுது. இல்லாட்டா இதெல்லாம் அப்படியே மேலே நின்றுடும்.
மேலே ஏற ஆரம்பிக்கும். ஸோ அப்போ இந்த ஃபுல்லாத்தையும் இப்போ வெட்டணும். இது மாதிரி இருந்ததா ரொம்ப பயந்து போய் அப்படியே இன்னைக்கு பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம் தள்ளி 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 ஒரு வழியாக இன்றைக்கி அந்த ஒரு மரத்தை பண்ணி விட்டு இப்போ இன்றைக்கி ஃபுல்லாக சுற்றி போட்டு வச்சுருக்கேன். இது கொஞ்சம் காற்று விடணும், ஈரம் இருக்குது. செகண்ட் வந்து கொஞ்சம் வெயில் பட்டதுன்னா இந்த எப்படி நம்ம களைக்கொத்தி வச்சுருக்கேன், அதனால் களைக்கொத்தி போட்டோம்னாலே உங்களுக்கு அந்த கொஞ்சம் வேர் அடிப்படும், கொஞ்சம் காய ஆரம்பிக்கும். இல்லாட்டா என்ன ஆகும்னா உடனே மல்ச் பண்ணோம்னா அந்த ஈரமும் இருக்கும், திருப்பி அது துளுத்துக்கும் அப்படியே. ஸோ அதனால் அதை போட்டு வச்சுருக்கேன். மேபி ஒன் டே இதர் இன்றைக்கி இல்லை நாளைக்கு தான் இதை வந்து ஃபுல்லாக மல்ச்சிங் போடணும். ஸோ இப்போ வெக்கச்சா வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்சம் எருவும் சேர்த்து வச்சுருவேன். ஸோ இந்த ஈஸ்டர்ன் எண்டில் வந்து ஒரு இந்த மாதிரி பள்ளம் இருக்குது, இந்த எண்டு அதாவது மரத்தோட எட்ஜ் அந்த இடத்துல வந்து கீழே கொஞ்சம் போட்டுருவேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஒன்று அந்த பள்ளம் நல்லா சாலிடாகவே இருக்கும் உங்களுக்கு. இனகுரா இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல பள்ளம், இந்த இடத்துக்கு பள்ளம் இருக்குது. ஸோ இப்போ எங்கன்னா அப்படியே எருவை போட்டு கொஞ்சம் மண்ணை தள்ளி ஃபுல்லாக மேலே மல்ச் போட்டு மூடிட்டோம்னா, ஸோ இப்போ இதுக்கு நேராக இதுதான் எண்டோட களை. ஜென்ரலாக வந்து மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம வந்து அந்த அடி மரத்துக்கு கொடுக்கறது வேஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து சுற்றி இருக்கிற மரம் தான் வந்து உங்களுக்கு வந்து மரத்தோட ஹெல்த்துக்கோ காய்க்கோ அது வந்து யூஸ் ஆகும். நம்ம வந்து அந்த சல்லிவேர்ன்னு சொல்லுவோம், அந்த சல்லிவேர் தான் வந்து ஆணிவேர் வந்து தாங்கிறதுக்கு மரத்தை. சல்லிவேர் வந்து ஃபுல்லாக ஃபுட்டு ப்ரொடக்ஷன் ஹெல்த் எல்லாமே வந்து அந்த சல்லிவேர் தான். ஸோ அதனால் இந்த இடத்துல போட்டு இது க்ளோஸ் பண்ணோம். ஸோ இதே மாதிரி ஒன்று ஒன்றா பண்ணோம். அந்த எண்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 மரம் போட்டு நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு 3 மரம் போட்டு மல்ச் பண்ணி வச்சுருக்கேன் நான். அதுக்கெல்லாம் எரு கட்டியாச்சு. ஆனால் இதுதான் பெரிய வேலை. என்ன ஒரு ஆள் இருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் அந்த சோம்பல் அவன் பண்ணணும் பைசா கொடுக்குறோம் சம்பளம் அவன் மந்த்லி அவனுக்கு அதுதான் வேலை அப்படின்லாம் யோசிக்கிறோம். நம்ம நின்று பண்ணிடுறோமா அப்படின்னா போயிடுறோம் நம்ம. கடைசியில் இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சு. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக கொத்தி இந்த மாதிரி ஒரு 2 நாள் விட்டு ஃபுல்லாக மல்ச் போட்டு வச்சுருக்கேன். இதுக்கெல்லாம் எருவெல்லாம் கட்டியாச்சு. ஸோ அந்த மாதிரி வரிசையாக பெரிய மரத்துக்கெலாம் பெருசாக ரொம்ப இருந்தாலும் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. பட் ஆனால் நம்ம கொஞ்சம் கொத்தி வச்சோம்னா எதனா நம்ம வந்து இந்த மாதிரி லைவ் மல்ச் போடலான்னு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கற்பூரவல்லி வச்சுட்டு போனேன். இந்த பொட்டு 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 நீங்கள் நல்ல மழை பெய்யற போல இருக்கு, ஆனால் பொட்டு பொட்டுன்னு பேஞ்சிருக்கு. ஸோ அதனால் அதில் துளுத்து வந்திருக்கு. இங்கே கூட ஒன்று வச்சேன், இது மல்ச்சேக்கு. ஸோ இதுவும் நல்லா துளுத்து வந்துச்சுன்னா இப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து அப்படியே களை வராமல் இருக்கும். அது 1-2 இந்த மாதிரி 1-2 புல்லெல்லாம் இருந்ததுன்னா அது மரத்தை அஃபெக்ட் பண்ணாது. ஏற்கனவே இது வந்து 2 அடி மேட்டு பார்த்திருக்கு, அதுக்கு கீழே தான் மரம் இருக்கா. அப்போ வேறு எங்கேயோ போயிருக்கும், அது 4 இயர் ஓல்டு அதனால. ஸோ அது நம்ம வரி பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஒரு ரூபா பண்ணின்னு இருக்கேன் நான். இப்போ இந்த மரமும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதே மாதிரி இருக்கும் பாருங்கள், கோன் ஷேப்பில். கீழே வந்து அந்த இது அதுக்கு மேலே பிரான்ச்சஸ் அப்படியே மேலே இருக்கும். ஸோ இப்போ இந்த மரத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். நான் வந்து இப்போ ஈஸ்டர்ன் எண்டில் போய் நின்னா உங்களுக்கு வந்து வெஸ்ட் அந்த நடுவில் வந்து கேப் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நேராக அடுத்த மரம் அதுக்கு அடுத்த மரம் எல்லாம் தெரியுது. ஸோ ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட்டு தெரியுது. ஸோ இப்போ என்னென்னா இதுக்கு வந்து நல்ல ஏர் சர்க்குலேஷனும் இருக்கும், சன்னோட இம்பேக்டும் நல்லா இருக்கும். ஸோ என்ன அதனால என்ன அட்வான்டேஜ்னா நிறைய இந்த மாதிரி பூச்சி அந்த மாதிரி அடையாது உங்களுக்கு. மரம் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து கீழே வந்து மென்யூர் கொடுக்கணும், தண்ணி கிடைக்கிறது, மேலே வந்து சூரிய ஒளிச்சம் நிறைய கிடைக்கிறது, காற்று நல்லா கரெக்டாக ஃப்ளோ ஆகுது அப்படின்னுச்சா பார்த்தீங்கன்னா இப்போ எங்கேயுமே என்ட்ரன்ஸ் இருக்காது, சுற்றி அழகாக கேப் இருக்கும். ஸோ அதில் வந்து போயிட்டுருக்கும். மேலே வந்து மரம் வந்து நல்லா அடம்பாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு வந்து இந்த மரத்தோட ஹெல்த்தை வந்து டிட்டர்மின் பண்ணும். ஸோ இப்போதைக்கு இதுதான் அப்டேட்டு. ஆனால் இப்போ மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால ஃபுல்லாக களை அப்படியே பச்சை போர் பார்த்தின மாதிரி இருக்குது, ஃபுல்லாக களை. ஆனால் அது இவ்வளோலாம் எடுக்க முடியாது. நான் இப்போ கத்திரிலாம் நாற்று விட்டுருக்கேன். என்ன யோசிச்சுட்டுருக்கேன்னா எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு தேவையோ அந்த இடத்தெல்லாம் அப்படியே ஜஸ்ட்டு அந்த இடம் மட்டும் களை கொத்தி கொத்தி செடி வைக்கலான்னு பார்த்துட்டுருக்கேன். அப்டேட் பண்ணுறேன். தேங்க்யூ.